ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனான சுவையும் மணமும் நிறைந்த பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 200 கிராம் அளவுள்ள பட்டாணியை நான் குக்கரில் 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அது வேக வச்ச தண்ணியை நம்ம குருமாவுக்கு பயன்படுத்திக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம், இன்னொன்று நம்ம வதக்கி குருமாக்கு பயன்படுத்திக்கலாம், அரைக்கிறதுக்கு தேவைப்படும். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய். பிரியாணியில் இந்த சைஸில் 2 துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு சின்ன 6-7 சைஸ் பூண்டு, பட்டை, சோம்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு துண்டளவுக்கு இஞ்சிங்க. அந்த பிரியாணியில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தனியாக எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, நம்ம அரைக்கிறதுக்காக அந்த ஹாஃப் இலையும் போட்டு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தனித்தனியாக கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதில் ஒரு வெங்காயத்தை நம்ம உள்ளே போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம குருமா அரைச்சி வைக்க போகிறோம், அந்த அரைப்பில் சேர்த்திக்கிறதுக்காக இது நம்ம பயன்படுத்திக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைக்கிறதுக்கு என்னென்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பாருங்கள். நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பட்டை, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்குள்ள சோம்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சமாக பிரியாணி இலை, பூண்டு, 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அடுத்தது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வேக வச்ச பட்டாணியும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது எதுக்காக அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும், அதுக்காக நீங்கள் பட்டாணியும் உள்ளே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு பதிலாக சிலர் வந்து பொட்டுக்கடலையே அதிகமாக போட்டுக்குவாங்க. ஆனால் அதை விட நீங்கள் பட்டாணியை கொஞ்சம் அரைச்சிங்க அப்படின்னா அந்த பட்டாணியோடைய வாசம் குருமா முழுக்க இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்படி ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பிடிக்காத குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடவும் செய்வாங்க, அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ராசஸை பார்ப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதையும் நம்ம கருவேப்பிலை, மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அந்த பிரியாணி இலைகளை போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஒரு தக்காளி உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு நமக்கு தேவைக்கேற்ப. தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணுங்க. ஸோ அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாம் வதக்கி விட்டு நம்ம குருமா வச்சு முடிக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா, நீங்கள் உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு, காரம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு உள்ளே சேர்த்திக்கிறோங்க. இப்போ பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே பட்டாணி வேக வச்சு எடுத்த தண்ணியும் நம்ம சேர்த்திக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு அந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை உள்ளே சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு குழம்பு இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை கொஞ்சம் கொதிக்க விடணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு இருக்கக்கூடிய அந்த பட்டாணியை உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போ பட்டாணி சேர்த்துனதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா நீங்கள் இதை கொதிக்க விடணுங்க. இதை நீங்கள் இப்போ தட்டு வச்சு மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம் அப்படின்னா மேலே கொத்தமல்லி இலைகளை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் சூப்பரான நம்மளுடைய சப்பாத்தி குருமா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். என்றென்றும் தித்திப்பு.